ஸ்டேஷன் பற்றி தான் பார்க்கணும். மங்கநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன் மயிலாடுதுறை திருவாரூர் மார்க்கத்தில் இருக்குங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷனில் எந்த விதமான ஸ்டாஃப் யாருமே கிடையாது. அதனால் இந்த ரயில்வே ஸ்டேஷன் சில பேசஞ்சர் ட்ரெயின்லாம் நின்று போயிட்டு தான் இருக்குது. ஆனால் இங்கே டிக்கெட் கொடுக்கறது கொள்வது இந்த மாதிரியான எந்த விதமான பயன்பாடுமே இந்த ரயில்வே ஸ்டேஷனில் ரயில்வே ஸ்டேஷன் எந்த விதமான ரயில்வே ஸ்டாஃப் கிடையாது. அதனால் இங்கே எந்த விதமான பராமரிப்பு பணிகள் எதுவும் கிடையாது. இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து மிகவும் மோசமான முறையில் தான் இருக்குது. இந்த ஸ்டேஷன் போகிறதுக்கான வழி மங்கநல்லூர் சோமபாறை ரோட்டில் அந்த சின்ன ரோடு இருக்குது. அந்த ரோடு வழியாக போனாங்க மங்கநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம். இருந்தபடி பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் இந்த மங்கநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன் இருந்தால் நல்லாயிருக்கும். இதுதான் இங்கே உள்ள பொதுமக்களின் எதிர்பார்ப்பும் கூட. சுற்று வட்டார பகுதிகளில் உள்ளவங்க இந்த ரயில்வே ஸ்டேஷன் பயன்படுத்துவாங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து மிக முக்கியமான ஒரு பகுதியில் தான் இருக்குது. இந்த மங்கநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே மங்கநல்லூர் டவுன் மாதிரி ஒரு பெரிய ஏரியா இருக்குது. அதேமாதிரி கைனுவாசல்னு ஒரு ஊர் இருக்குது. இங்கே போனீங்கன்னா லெஃப்டில் போனீங்கன்னா கோமாலுங்கிற ஊர் இருக்குது. மக்கள் அதிகமாக பயன்படுத்தாதனால இந்த ரயில்வே ஸ்டேஷனு இப்போ வந்து பூட்டிட்டாங்க. இப்போ பெரும்பாலும் எல்லாமே புதர் மண்டி தான் கிடக்கு இந்த பகுதியெல்லாம். அதான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இதுகளே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை ரயில்வே ஸ்டேஷன் வரும். அதேமாதிரி திருவாரூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா பேரளம் ரயில்வே ஸ்டேஷன் வரும். பேரளம் ரயில்வே ஸ்டேஷன் நல்ல சிறப்பான முறையில் பராமரிப்பு பண்ணிட்டு நல்ல விதமாக இயங்கிட்டு இருக்கு பேரளம் ரயில்வே ஸ்டேஷனு. அதேமாரி மங்கநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன் இயங்கினா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பகுதி மக்களின் எதிர்பார்ப்பு எதுவும் வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.